இன்றைக்கி நம்ம சளி, இருமல், தொண்டை வலி, தொண்டைப்புண் இதுக்கு வந்து வீட்லேயே நம்ம ரொம்ப எளிமையாக வந்து மருந்து செஞ்சு சாப்பிட்லாம். அதை நான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இந்த மருந்து பார்த்திங்கன்னா 1 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு வாரத்தில் 3 நாள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நெஞ்சு சளியே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே என்னென்ன எடுத்து வச்சுருக்கேங்கிறத சொல்லிடுறேன். 1/4 இன்ச் அளவு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், 10 துளசி இலை, 5 ஓம இலை, மிளகு 1/2 டீஸ்பூன், பனங்கற்கண்டு 1 டீஸ்பூன். ஃபஸ்ட்டு வந்து ஓம இலையும் துளசி இலையும் உப்பு தண்ணியில் கழுவி எடுத்துக்கிறலாம். அப்புறம் இஞ்சியை வந்து இந்த ஓம இலை துளசி இலை கூட இந்த மிக்சி ஜாரில் வந்து துருவி விட்டுக்கிறலாம். ஸோ அப்படியே போட்டோம்னா அரையாது. அதுக்காக அது கூட பனங்கற்கண்டையும் சேர்த்துக்கிறலாம். இந்த மருந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 3 தடவை வந்து சின்ன குழந்தைங்களுக்கு 1 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா நெஞ்சு சளியே பிடிக்காது. ஸோ இதை நான் வந்து என்னோடய பசங்களுக்கு கொடுத்தது தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த அளவு அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் தண்ணியும் கூட சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கிறலாம். இது நீங்கள் காலையில் வெறும் குடலில் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு தண்ணி எதுவும் கொடுக்கக்கூடாது. ஸோ பெரியவங்களும் சாப்பிட்லாம். பெரியவங்க சாப்பிடும்போது இஞ்சியை வந்து கொஞ்சம் கூட எடுத்துக்கிறலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த துளசி ஓம இலை அடிக்கடி கிடைக்காது, இது எப்போவா தான் கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்துக்கு இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் வீட்லேயே. அதை எப்படி ஸ்டோர் பண்ணலாங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இங்கே ஓம இலை வந்து ஒரு 30 இலை எடுத்து வச்சுருக்கேன். அது கூட துளசி இலை ஒரு கை அளவு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச் அளவு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர், பிளாக் பெப்பர் எடுத்து வச்சுருக்கேன். பனங்கற்கண்டு வந்து 1/3 கப் எடுத்திருக்கேன். லெமன் 1 எடுத்திருக்கேன். நான் ஊற்றும் போது நான் எவ்வளவு சேர்க்குறேங்கிறத சொல்கிறேன். அது கூட இங்கே தேன் எடுத்து வச்சுருக்கேன். தேனும் எந்த அளவு பனங்கற்கண்டு எடுக்கிறோமோ அதே அளவு தேன் எடுத்துக்கிறலாம். ஸோ அதே 1/3 கப் தான். இப்போது ஓமம், துளசி இது ரெண்டையுமே உப்பு தண்ணியில் கழுவி எடுத்துக்கிறலாம். அது ஒரு மிக்சி ஜாருக்கு போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து 1/3 கப் பனங்கற்கண்டை சேர்த்துக்கிறலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சொல்லியிருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சியை வந்து இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சேர்த்து இதை கூட அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கிறலாம். ஸோ நான் துருவி எடுத்து இதில் சேர்க்க போகிறேன். அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓமம், பனங்கற்கண்டு, மிளகு, துளசி இது எல்லாத்தையும் அரைச்சாச்சு. ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி அதோட சாறு மட்டும் எடுத்துக்கிறலாம். இப்போ உங்களுக்கு இஞ்சி வந்து கடித்து சாப்பிட வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஓமம், துளசி, பனங்கற்கண்டு, மிளகு அரைக்கும் போது சேர்த்து இஞ்சியை அரைச்சி அதோட சாறு எடுத்துக்கிறோங்க. ஸோ நான் இன்றைக்கி வந்துட்டு சாராக சேர்க்கலை, இந்த மாதிரி துருவி தான் சேர்க்குறேன். இப்போது இதை நல்லா கலந்து இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு திக்கான ஸ்டேஜில் கிடச்சிருக்கு. ஒரு கடாயை சூடு பண்ணி நம்ம ஓமம், பனங்கற்கண்டு அரைச்சோம்ல அந்த வந்து சாரை வந்து இந்த கடாயில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து 1/3 கப் ஹனி சொல்லியிருந்தோம், அதை சேர்த்துடலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இப்போ இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது நம்ம துருவி வச்சிருக்க இஞ்சியை இதில் சேர்த்துக்கிறலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜாம் எந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இருக்குமோ அந்த மாதிரி வரும். இந்த மருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து 1 மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம். இப்போ நீங்கள் இந்த மருந்து வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடனே சாப்பிடக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் வந்து இதில் உள்ள அந்த கூல் அந்த ஐஸ் எல்லாம் போனதுக்கு அப்புறமா தான் சாப்பிடணும். இப்போ இதில் வந்து 1 டீஸ்பூன் லெமன் சேர்த்துக்கிறேன். ஸோ லெமன் வந்துட்டு அந்த சீட்லாம் இல்லாமல் பார்த்து சேர்த்துக்கிறேங்க. இந்த மருந்து எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை
அது வந்து நீங்கள் ஜாமா ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூனோ 1/4 டீஸ்பூனோ எடுத்துக்கலாம். அது உங்கள் வயசை பொறுத்து. கண்டிப்பாக பெரியவங்க 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் கொடுத்தா போதும். இது நீங்கள் குட்டி குட்டி பாலாக உருட்டி வச்சுருக்கீங்கன்னா ஒரு பால் சைஸ் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் அது எவ்வளோ கொடுப்பீங்களோ நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அதில் பாதி கொடுத்தா போதும். ஸோ அந்த மாதிரி கொடுத்துக்கிறோங்க. இது தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா தொண்டை வலி, இருமல், அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக தொண்டை ரொம்ப ஒரு மாதிரி கரக்கரன்னு இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து இதை நீங்கள் சாப்பிடும்போது டக்குன்னு கிளியர் ஆகும். 3 நாளைக்கு சாப்பிட்டா போதும். ஸோ இது நான் வந்து செஞ்சு சாப்பிட்டு அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஓம இலை, துளசி இலை இது எல்லாமே செடிகள் எல்லாம் வளர்ப்பாங்க. ஸோ அப்படி வளர்க்காதவங்க வீட்டில் வந்துட்டு கண்டிப்பாக இது அடிக்கடி கிடைக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது கொதிச்சிட்ருக்க நேரத்தில் ஒரு பிளேட்டில் வந்து பட்டர் தடவிக்கிறேன். ஸோ இதை வந்து ரெடி பண்ண இந்த மருந்தை வந்துட்டு நம்ம இதில் ஒவ்வொரு ட்ராப்பாக போட்டு நம்ம அது வந்து நல்லா ஆற விட்டு ஒரு குட்டி குட்டி போலை வந்து உருட்டி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா திக்காகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் போதும். இப்போ இதை வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு எடுத்து சாப்பிடும்போது நம்ம எடுக்கிற ஸ்பூன் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, ட்ரையாக தான் இருக்கணும். அப்படி நீங்கள் வந்து தண்ணியோடு விட்டிங்கன்னா நம்ம செஞ்சு வச்சதெல்லாம் சளிச்சு போயிடும். இப்போ திருப்பி சாப்பிட முடியாது. இப்போ வந்து நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம தடவி வச்சுருக்கோம்ல பட்ரு ஒரு பிளேட்டில், அதில் வந்து இப்படி ஒவ்வொரு ட்ராப்பாக விட்டுக்கிறலாம். ஸோ ஒட்டாமல் வர்றதுக்காக தான் இந்த மாதிரி நான் பட்டர் தடவுனேன். நீங்கள் எண்ணெய் கூட தடவிக்கிறலாம். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் தடவாமல் இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ராப்பாக விட்டுக்கிறலாம். ஸோ இது நல்லா ஆறணும். ஆற விட்டுட்டு இதை வந்து நம்ம பால் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கிறலாம். அது பால் ஷேப்பில் நம்ம உருட்டி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பவுடர் சுகர் வச்சுருக்கேன். அதில் இந்த மாதிரி கோட் பண்ணி அதை வந்து குட்டி குட்டியாக பாலாக உருட்டிக்கிறலாம். இந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு பிரச்சனை இருக்குது. நம்ம தொண்டை வலி, சளி, இருமல் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி வீட்லேயே ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. ஸோ இது வந்து கொரோனா டைமில் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே சாதாரணமாகவே சளி, இருமல், தொண்டை வலி எப்போவுமே வரும். ஸோ அந்த மாதிரி சமயங்கள்லையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு நம்ம சாப்பிட்லாம். ஸோ நான் செஞ்சு சாப்பிட்டது தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு ரெசிபியும் சரி, இது மாதிரி டிப்ஸும் நான் வந்து இனிமேல் அப்லோட் பண்ணுறேன். அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் போலாக உருட்டி எடுத்துக்கிறலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் ஜாமா கூட ஒரு கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம். நான் பால் ஷேப்பில் உருட்டி இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன்.